ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது Cat6 கேபிளை எப்படி நம்ம க்ரிம் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா இது மாதிரி நம்ம எப்படி க்ரிம் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். அது எப்படிங்கிறத ஒவ்வொன்றா சொல்கிறேன். இதுக்கு தேவையான பொருள் என்ன பார்த்தோம்னா இந்த ஆர்ஜே கனெக்டர். இந்த ஆர்ஜே கனெக்டரில் பார்த்தோம்னா RJ11 க்ரிம் பண்ண முடியும், RJ45 இதில் க்ரிம் பண்ண முடியும். இது வந்து ஒரு கம்மியான காஸ்ட்டு தான், வாங்கிக்கலாம், பிரச்சனை இல்லை. இது தேவைப்படும். அடுத்து பார்த்தோன்னா நமக்கு தேவையான முக்கியமாக கட்டர் தேவைப்படும். அடுத்து பார்த்தோன்னா இதை க்ரிம் பண்ணுறதுக்கான இந்த RJ45 கனெக்டர் தேவைப்படும். அடுத்தது இந்த கேபிள் க்ரிம் பண்ணி முடித்த பிறகு அந்த கேபிள் சரியாக இருக்கா, அதாவது கனெக்டிவிட்டிலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு கன்ஃபார்மாக இந்த டெஸ்டர் தேவைப்படும். இந்த டெஸ்டர் தேவைப்படும், நிச்சயமாக தேவைப்படும். இந்த டெஸ்டர் ஒன்று வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம க்ரிம் பண்ணதெல்லாம் சரியாக இருக்கா இல்லை தப்பாக இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு இது தேவைப்படும். இப்போதைக்கு நம்ம அதை எப்படி க்ரிம் பண்ணுறது அப்படிங்கிற ஈஸியாக பார்த்தலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்து முடிச்சுட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் நம்ம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணிட்டு ஏன் பிடிக்கல அப்படின்னு காரணத்தை கேட்டு சொன்னால் நான் இன்னும் அப்டேட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போதைக்கு நம்ம இந்த Cat6 கேபிளை க்ரிம் பண்ணிடலாம். ஆல்ரெடி ஒரு கேபிள் நான் க்ரிம் பண்ணி ரெடியாக வச்சுருக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு டெமோ காட்டுறதுக்காகவே. அடுத்து இந்த பக்கம் டெஸ்டிங் டூல் இருக்குது, இந்த பக்கம் க்ரிம்மிங் டூல் இருக்குது, ஆல்ரெடி நான் யூஸ் பண்ணுற கட்டர் இருக்குது. இது எப்படி நான் க்ரிம் பண்ணுறதுன்னு காமிச்சிடறேன். ஃபஸ்ட்டு இந்த ஆல்ரெடி கேபிள் க்ரிம் பண்ணிருக்கோம் இல்லையா, இதை ஃபஸ்ட்டு உங்களுக்கு டெமோ காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு காமிச்சிடறேன். ஃபஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா இந்த கிரே கலர் கேபிள் உள்ளே போய் லாக் ஆகிருக்கும், நல்லாவே தெரியும் உங்களுக்கு. அதே மாதிரி இங்கே பார்த்தோம்னா இது நல்லா பஞ்சாக இருக்குது. இது மாதிரி பஞ்சானா மட்டும்தான் நம்ம இழுக்கும் போது இந்த கேபிள் வெளியே வராது. இந்த பக்கம் பார்த்தோம்னா இங்கே ஃபுல் காப்பர் எல்லாமே தெரியும், அதில் இருக்க காப்பர் நல்லாவே தெரியும், அந்த ஒயரில் இருக்க காப்பர் இங்கே நல்லாவே தெரியும். இது மாதிரி வந்திருந்தால் மட்டும்தான் பர்ஃபெக்டாக இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா பின்னாடி பிரச்சனை வராது. அதே மாதிரி இந்த கிளிப்பு பார்த்தோம்னா கரெக்டாக இருக்கணும், ஏன்னா நம்ம ப்ளக் பண்ணும் போதும் கரெக்டாக ப்ளக் ஆகணும். ஓகே, இதே மாதிரி தான் நம்ம வந்துட்டு இந்த கேபிளை நம்ம க்ரிம் பண்ண போகிறோம். இது ஒரே கேபிள் தான். இது ஒரு எண்டு, இது ஒரு எண்டு. அது ஒரு எண்டு க்ரிம் பண்ணிட்டோம். அடுத்து இந்த எண்டை எப்படி க்ரிம் பண்ணுறதுன்னு பார்த்தலாம். ஜஸ்ட் பார்த்தோம்னா நீங்கள் ஒரு க்ரிம்மிங் டூல் வாங்கும் போதே ஒரு சின்னதாக ஒயர் ஸ்லீவர் இருக்கும், அது மாதிரி இது மாதிரி இருக்கும். இந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒயர் ஸ்லீவ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் பார்த்தோம்னா இது ஜஸ்ட்டு நமக்கு ஏற்ற மாதிரி செட் பண்ணுவீங்க. செட் பண்ணிட்டு ஜஸ்ட்டு ஒரு சுற்றினாலே போதும். ரொம்ப அழுத்தமாக இருக்கக்கூடாது, உள்ளே இருக்கிற ஒயர் டேமேஜ் ஆகக்கூடாது. ஜஸ்ட் யூஸ் பண்ணிட்டு இதை எடுத்துடலாம். இங்கே இதை மட்டும் நம்ம அழகாக கட் பண்ணி எடுத்துட வேண்டியது தான். எடுத்த பிறகு இதில் என்னோட சின்ன சஜஷன் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த நடுவில் இந்த பிளாஸ்டிக் இருக்கும், இது என்ன செய்யணும் பார்த்தோம்னா ஜஸ்ட்டு இப்போ ரெண்டு பக்கம் இது பண்ணிவிட்டு ஜஸ்ட் இதை ஃபுல்லாக புல் பண்ணுங்க. புல் பண்ணும்போது எக்ஸ்ட்ராவே வரும். இந்த எக்ஸ்ட்ரா வரும்போது இந்த பிளாஸ்டிக் இதை மட்டும் எக்ஸ்ட்ரா கட் பண்ணிவிடுங்க. ஏன்னு பார்த்தோம்னா இது நம்ம வந்துட்டு கேபிளை அரேஞ்ச் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ஜஸ்ட் இது பண்ணிவிட்டு திரும்பவும் நம்ம பழைய மாதிரி கொண்டு வந்துடுங்க. இப்போ கொண்டு வந்தாச்சு. உங்கள் தேவையான அளவுக்கு இது மாதிரி கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்த பிறகு பார்த்தோம்னா ஜஸ்ட்டு இங்கே ரொம்பவே ஃப்ரீயாக இருக்கும். ஃப்ரீயாக இருக்கும்போது நமக்கு தேவையான கேபிளை ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்க முடியும். அதாவது நமக்கு தேவையான கேபிள் பண்ணால் இதோட கலர் கோடிங் சைடில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ தான் ஃபஸ்ட்டு நமக்கு தேவையானது பார்த்தோம்னா ஆரஞ்சு பேர் தேவைப்படும். ஆரஞ்சு பேர், அடுத்து க்ரீன் பேர், அடுத்தது ப்ளூ பேர், அடுத்து தான் ப்ரௌன் பேர் தேவைப்படும். இப்போதைக்கு பார்த்தோம்னா ஜஸ்ட்டு ஆரஞ்சு பேரை எடுக்கலாம். ஆரஞ்சு பேரில் ஃபஸ்ட்டு ஆரஞ்சு ஒயிட்டு தேவைப்படும். ஆரஞ்சு ஒயிட்டை இது மாதிரி வளைஞ்சு இருக்கும் வயிறு. இதில் ஜஸ்ட் நம்ம என்ன உங்களோட விரலால் ஜஸ்ட்டு இப்படி பிடிச்சி இழுத்தாலே ஸ்ட்ரைட்டாக ஆகிடும். நீங்கள் வந்துட்டு வேறு எதுவும் யூஸ் பண்ண அவசியம் இல்லை. அதே மாதிரி நகம் இருக்கும்போது நகத்தால் யூஸ் பண்ணாதீங்க. நகத்தால் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த ஸ்லீவ் வரத்துக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால் உங்கள் விரலாலேயே அழகாக இப்படி ஸ்லீவ் எடுத்துருங்க. ஸ்லீவ் இல்லை, கரெக்டாக ஸ்ட்ரைட் பண்ணிவிடுங்க. ஸ்ட்ரைட் பண்ண பிறகு அடுத்து நமக்கு தேவையானது ஆரஞ்சு பேரையும் அப்படி எடுத்துருங்க. எடுத்த பிறகு எடுக்கும் போதே ஒவ்வொரு கேபிளையும் நமக்கு தேவையான மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. அதுதான் வசதியாக இருக்கும். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கன்ஃபியூஸ் ஆகாமல் கரெக்டாக பார்த்தோன்னா இது மாதிரி கேபிளில் இங்கே ஆரஞ்சு ஒயிட் நல்லாவே தெரியும். இதில் ஆரஞ்சு இருக்கும், ஒயிட் இருக்கும். ஆனால் சில கேபிள் பார்த்தோன்னா இதில் ஆரஞ்சு இருக்கவே இருக்காது. ஏன்னா அதில் இந்த இது மாதிரி இருக்கும் போதே இதில் ஆரஞ்சு ஒயிட்டு, ப்ரௌன் ஒயிட் எதுவுமே தெரியாமலே இருக்கும். ஆனால் இது மாதிரி இருக்க கேபிள் தெரியும். இது மாதிரி இருக்கனால நம்ம ஃபஸ்ட்டு அரேஞ்ச் பண்ணிக்க ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தோன்னா நமக்கு தேவையானது க்ரீன் ஒயிட் தேவை. க்ரீன் ஒயிட்டையும் அதே மாதிரி அழகாக ஸ்லீவ் எடுங்க. இது மாதிரி ஸ்ட்ரைட் பண்ணுங்கள். ஸ்ட்ரைட் பண்ணிட்டு அதையும் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. அடுத்தது நமக்கு தேவையானது ப்ளூ தேவை. ப்ளூ எடுத்து கரெக்டாக ஸ்ட்ரைட் பண்ணுங்கள். ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ப்ளூ ஒயிட்டு தேவை, அதையும் ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு நம்ம வந்துட்டு இருக்கிற 5 கேபிள் ஸ்ட்ரைட் பண்ணிட்டோம். அடுத்தது க்ரீன் ஒயிட்டு தேவை. க்ரீன் ஒயிட்டையும் ஸ்ட்ரைட் பண்ணிட்டுங்க. இப்போதைக்கு பார்த்தோன்னா நம்ம ஆல்ரெடி வந்துட்டு 3 பேர் அரேஞ்ச் பண்ணிட்டோம். அடுத்தது பார்த்தோம்னா ப்ரௌன் தேவை, ப்ரௌன் ஒயிட்டு தேவை. ப்ரௌன் ஒயிட்டை ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க.
அடுத்து பார்த்தோன்னா ப்ரௌன். இது எல்லாத்தையுமே ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு கரெக்டாக பிடிச்சோன்னு நமக்கு தெரியும். இப்போதைக்கு நம்ம செய்ய வேண்டியது நம்மளுடைய கட்ரு இருக்கு இல்லையா, கட்டரை வச்சு கட் பண்ணலாம். அதே சமயத்தில் நம்மளுடைய க்ரிம்மிங் டூல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த க்ரிம்மிங் டூலில் இது மாதிரி பிளேட் இருக்கும், இந்த பிளேடு வச்சு கட் பண்ணிக்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு கரெக்டாக வச்சு பிடிக்கும் போதே உங்களுக்கு தெரியும் நம்ம எந்த அளவுக்கு வச்சோம்னா இந்த ஜாக்குக்குள்ளே வைக்க முடியும் அப்படிங்கிறது தெரியும். இப்போதைக்கு பார்த்தோன்னா எனக்கு இந்த அளவுக்கு போதும் நான் நினைக்கிறேன். ஏன்னா என்னோடய விரல் பிடி, அதாவது இதுலேருந்து என்ன விரல் பிடிக்கிற அளவுக்கு இருந்தால் மட்டும் போதும். ஜஸ்ட்டு பிடிச்சிட்டு அதிகமாக வச்சிங்கன்னா ரொம்ப சிரமமாக போயிடும். ஏன்னா அதிகமாக கட் பண்ணோம்னா உள்ளே திணிக்க முடியாது. இப்போதைக்கு ஜஸ்ட் இப்படி வச்சுட்டு கரெக்டாக கட் பண்ணால் திரிச்சிடும். இதுக்கப்புறம் நம்ம செய்ய வேண்டியது இதை அப்படியே மாற்றாமல் இந்த ஜாக் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஜாக்கில் இது ஃப்ரண்ட்டு, இது பேக்கு, இந்த கிளிப் இருக்க பக்கம் பேக்கு, இது ஃப்ரண்ட்டு. இதை அப்படியே நம்ம வந்து வச்சுட்டு உள்ளே வைக்க வேண்டியது தான். உள்ளே வச்சுட்டு ஜஸ்ட்டு அழகாக தள்ளுங்க. தள்ளும் போதே இப்படி தள்ளும் போதே பார்த்தோம்னா இந்த கிரே கலரும் உள்ளே போயிடும். நல்லா தள்ளி உள்ளே விட்டிங்கன்னா உங்களுக்கு அங்கே தெரியும் இங்கே என்னென்ன கலர் வந்திருக்குது அப்படின்னு நல்லா பார்க்க முடியும். இப்போதைக்கு எல்லா கலரும் இங்கே வந்துடுச்சு. இப்போதைக்கு ஜஸ்ட் நம்ம எதுவுமே செய்யாமல் அழகாக நம்மளோட க்ரிமிங் டூலை வச்சு இங்கே பார்த்தீங்கன்னா 8Pன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது 8P இங்கே தான் RJ கனெக்டர் அடிக்கிறது. ஜஸ்ட்டு இதை வெளில விட்டு நமக்கு தேவையான ஒரு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் கூட இன்னொரு ப்ரெஸ்ஸும் பண்ணிக்கலாம். பண்ண பிறகு பார்த்தோம்னா ஜஸ்ட்டு ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. எடுத்த பிறகு பார்த்தோம்னா நான் ஃபஸ்ட்டு பண்ணியிருந்தேன் இல்லையா, அதே மாதிரி இங்கே பஞ்சாயிடுச்சு, கரெக்டாக பஞ்சாயிடுச்சு. இதுக்கப்புறம் இழுத்தா கூட இது வராது. ஒர்க்கு முடிஞ்ச பிறகு ஜஸ்ட் இதை கொஞ்சம் எடுத்து விடுங்க. ஏன்னா இதை நான் ப்ரெஸ் பண்ணும்போது இதுவும் ப்ரெஸ் ஆகிடும். அதனால் கொஞ்சம் எடுத்து விட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போதைக்கு எல்லாம் முடிஞ்சிடுச்சு, அதாவது பக்கா க்ரிம்மிங் முடிஞ்சிடுச்சு. இப்போதைக்கு நம்ம டெஸ்டிங் பண்ணிடலாம். இப்போ 2 எண்டுமே நான் க்ரிம்மிங் பண்ணி ரெடியாக வச்சுருக்கிறேன். இப்போதைக்கு இந்த டெஸ்டிங் டூலில் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இந்த டெஸ்டிங் டூல் பார்த்தோம்னா ஆல்ரெடி இது விற்கிது, கடையில் விற்கிது. எப்படியும் ஒரு 250-300 வரும். இதில் பார்த்தோம்னா ஜஸ்ட்டு பார்க்குறது, இதில் இந்த 8 பேருக்கான லைன் இருக்கும். இது இந்த பக்கம் 8 பேர் இருக்கும். இது மாஸ்டர்னு சொல்லுவாங்க, இது வந்துட்டு ரிமோட்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தோம்னா ஜஸ்ட்டு இங்கே RJ கனெக்டரும் யூஸ் பண்ணலாம், RJ 11 யூஸ் பண்ணலாம். நம்ம வந்துட்டு பெரும்பாலும் இந்த யூஸ் பண்ணுறது RJ கனெக்டருக்காக தான் நான் யூஸ் பண்ணுறேன். பெரும்பாலும் RJ 11 நான் அதிகமாக யூஸ் பண்ணது கிடையாது. இப்போதைக்கு நம்ம டெஸ்டிங் போகிறத பார்த்துடலாம். ஜஸ்ட்டு இந்த 2 பக்கமும் RJ கனெக்டர் இருக்குது. ஜஸ்ட்டு இதை வந்து இதில் ப்ளக் பண்ணுங்கள். அதே மாதிரி இதை இந்த பக்கம் ப்ளக் பண்ணுங்கள். ப்ளக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் நம்ம எதுவுமே செய்ய வேண்டாம், இங்கே ஆன் பண்ணால் மட்டும் போதும். உங்களுக்கு தெரியும் அதாவது 1க்கு 1, 2க்கு 2, 3க்கு 3 இதே மாதிரி எல்லாம் ஸ்ட்ரைட்டாக கரெக்டாக வந்ததுன்னா கரெக்டாக இந்த கேபிள் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இது மாதிரி தான் ஈஸியாக க்ரிம் பண்ண வேண்டியது இருக்கும். அதே சமயத்தில் நீங்கள் எப்படி க்ரிம் பண்ணாலுமே சரி, அதாவது கேமரா பக்கமும் சரி, NVR பக்கமும் சரி, இது மாதிரி க்ரிம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவும் கரெக்டாகவும் க்ரிம் பண்ண முடியும். அது இதில் வந்து 3 ஆப்ஷன் இருக்கும், ஆஃப், ஆனு, ஸ்லோ. இதில் 3 ஸ்லோவாக நம்ம வச்சிட்டோம்னா 1/1 அழகாக நமக்கு தெரியும். ஆனில் வச்சுக்கிட்டு நம்ம ஃபாஸ்ட்டாகவே போகும். இவ்வளோ தான் க்ரிம் பண்ணுறது, பெரிய விஷயம் கிடையாது. ஜஸ்ட் நமக்கு தேவையானது ஒரு க்ரிம்மிங் டூல் தேவை, அடுத்து ஒரு டெஸ்டிங் தேவை, அடுத்து மிஞ்சி போனால் ஒரு கட்ரு தேவைப்படும். அவ்வளோதான், பெருசாக வேறு எதுவும் இல்லை. இது மாதிரி ஈஸியாக நம்ம டெஸ்டிங் பண்ணி கரெக்டாக இருக்கா நம்ம செக் பண்ணிக்க முடியும். இந்த வீடியோவில் கேட்ஸஸ் கேபிளை எப்படி க்ரிம் பண்ணு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணிட்டு ஏன் பிடிக்கல நம்ம காரணத்தை கீழே சொல்லுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ இவ்வளோ தான். நாளைக்கு இன்னொரு புது இண்டஸ்ட்ரி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.